நம்ம உடுமலையில் உங்கள் காருக்கான அக்சசரிஸ்ல இருந்து பெயிண்டிங் ஒர்க் வரைக்கும் A to Z என்ன ஒர்க் இருந்தாலும் இந்த ஷாப்பில் பண்ணி தர்றாங்க. இவங்க சர்வீஸ் பார்த்தீங்கன்னா PPF, செராமிக் அண்ட் கிராஃபின் கோட்டிங், பெயிண்டிங், சன்ஃபிலிம், சீட் கவர், ஹெட்லைட் ரீஸ்டோரேஷன் எல்லாமே பண்ணுறாங்க. MP3 சிஸ்டம்ல இருந்து அட்வான்ஸ்ட் ஆண்ட்ராய்டு வீடியோ சிஸ்டம் வரைக்கும் உங்கள் பட்ஜெட்ல இருந்து ப்ரீமியம் ரேஞ்ச் வரைக்கும் இருக்கு. பேஸ் மாடல் காரை இங்கே கொண்டு வந்தீங்கன்னா அதை டாப் எண்டாக மாத்துறதுல தான் இவங்க ஸ்பெஷலிஸ்டே. அதுக்கான எல்லா அக்சசரிஸுமே இவங்க வச்சிருக்காங்க. உடுமலையிலேயே இவங்க மட்டும்தான் செராமிக் கோட்டிங்க்கு பூத் வச்சிருக்காங்க. பழனி ரோட்ல மாருதி சுசுகி ஷோரூம்ல இருந்து 350 மீட்டர்ல லெஃப்ட் சைட்ல லொகேட் ஆயிருக்கிறவங்க தான் இந்த கிளாசிக் கார் டெக்கரேட்டர்ஸ். இவங்க பாடி ஷாப்பும் வச்சிருக்காங்க. காருக்கு ஃபுல் மாடிஃபிகேஷனும் பண்றாங்க. உடுமலையோட பெஸ்ட் கார் டெக்கரேட்டர்ஸ் அவார்ட் இவங்க தாங்க வாங்கியிருக்காங்க. இந்த வீடியோவை சேவ் பண்ணிட்டு கார் வச்சிருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.